அஸ்ஸலாமு அலைக்கும். இந்த எபிசோடில் சிக்கன் ஜாலர் வடை எப்படி செய்யுது நம்ம பார்க்க போகிறோம். ஜாலர் வடை சிக்கன் ஸ்டப்பிங் வச்சு எப்படி செய்யுது நம்ம பார்க்க போகிறோம். போன்லெஸ் சிக்கன் 1/2 கிலோ எடுத்து இந்த மாதிரி குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். மசாலா சேர்த்துடலாம். இந்த ஸ்பூனால் 1 ஸ்பூன் மிளகாய் பொடி சேர்க்குறேன். 1/4 ஸ்பூன் கரம் மசாலா, 1/4 ஸ்பூன் மிளகு பொடி, உப்பு சேர்த்துடலாம். தயிர் 2 ஸ்பூன் சேர்த்துடலாம். சீரகப்பொடி 1/2 ஸ்பூன். இஞ்சி பூண்டு தாளிக்கும் போது நம்ம சேர்த்துக்கலாம். மசாலா எல்லாத்தையும் சேர்த்துட்டோம். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிடுவோம். மிக்ஸ் பண்ணி ஒரு 10 நிமிஷம் நம்ம இதை அப்படியே ஊற விட்டுடலாம். அடுத்த ஸ்டெப்பை பார்க்கலாம். சிக்கனில் மிக்ஸ் பண்ண பெரிய வெங்காயம் 2 குட்டியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு பெரிய தக்காளி குட்டியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். மல்லி இலை கட் பண்ணி வச்சுருக்கேன். 2 கேரட்டு குட்டியாக அது மாதிரி கட் பண்ணி வச்சுருக்கேன். 2 பச்சை மிளகாய், 2 முட்டை நம்ம சிக்கனில் ஆட் பண்ண போகிறோம். அதை எப்படி செய்யுதுங்கிறத நம்ம பார்க்கலாம். ஒரு ஃப்ரை பேனை ஸ்டவ்வில் வச்சுருக்கோம். ஆயில் சேர்த்துக்கலாம். வெங்காயத்தை சேர்த்துடலாம். வெங்காயம் எல்லாத்தையும் சேர்க்க வேண்டாம், கம்மியாக சேர்த்துட்டு அப்புறம் நம்ம வதக்கி சேர்த்துக்கலாம். தாளிக்கும் போது இந்த மாதிரி கம்மியாக சேர்த்துக்கலாம். இதை நல்லா வதக்கி வைக்கலாம். பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துருவோம். 1 ஸ்பூன் எடுத்து வச்சுருந்தோம் இல்லையா, சேர்த்துருவோம். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இஞ்சி பூண்டு வதங்கியாச்சு. நம்ம சிக்கனை சேர்த்துடலாம். மிக்ஸ் பண்ணிக்கலாம். தக்காளியை சேர்த்து நம்ம வதக்க போகிறோம். ஒரு 2 நிமிஷம் வதக்கிக்கலாம். சிக்கனில் தக்காளியை சேர்த்து நல்லா வதக்கிட்டோம். இப்போ ஒரு மூடியை போட்டு மூடி சிம்மில் வச்சு 5 நிமிஷம் வேக வச்சிடலாம். தண்ணி எதுவும் சேர்க்க வேண்டாம். எண்ணெய் ஸ்டவ்வில் வச்சு 1/2 ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துருக்கேன். இப்போ வெங்காயத்தை நம்ம வதக்கிக்கலாம். கட் பண்ணி வச்சுருக்க வெங்காயத்தை எல்லாத்தையும் சேர்த்துடலாம். அடுத்ததை கட் பண்ணி வச்சுருக்க கேரட்டை சேர்த்துட்டோம். 2 பச்சை மிளகாய் குட்டியாக கட் பண்ணி வச்சுருக்கோம், அதை சேர்த்துடலாம். மல்லி இலை குட்டியாக கட் பண்ணி வச்சுருக்கோம், அதையும் சேர்த்துடலாம். கேரட்டு வெங்காயத்துக்கு தேவையான உப்பு கொஞ்சம் சேர்த்துக்கலாம். மஞ்சள் பொடி 1 பிஞ்சு சேர்த்துக்கலாம். இப்போ நல்லா வதக்கிக்க போகிறோம். ஒரு 3 நிமிஷம் இதை வதக்கிக்கலாம். வதக்கிட்டு நம்ம சிக்கனோட சேர்க்க போகிறோம். ஒரு 3 நிமிஷம் நம்ம வதக்கிட்டோம். ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். பாருங்கள், சிக்கன் நல்லா வெந்து வந்துடுச்சு. சிம்மில் வச்சு 5 நிமிஷம் வச்சுருந்தோம். நல்லா வெந்தாச்சு. அடுத்த ஸ்டேஜாக நம்ம வதக்கின வெங்காயம் கேரட்டு எல்லாத்தையும் இதில் சேர்த்துடலாம். சிக்கனோட சேர்த்து வதக்கின வெங்காயம் கேரட்டு பச்சை மிளகாய் மல்லி இலை எல்லாத்தையும் இதில் சேர்த்து நம்ம வதக்கிக்குவோம். 1 நிமிஷம் வதக்கினா போதும். சிக்கனோட வேலை முடிஞ்சாச்சு. இப்போ முட்டையை இதில் ஆட் பண்ணுறதை நம்ம பார்ப்போம். ஒரு ஃப்ரை பேனை ஸ்டவ்வில் வச்சுருக்கோம். ஒரு 1/2 ஸ்பூன் ஆயில் சேர்த்துக்கலாம். ரெண்டு முட்டையை நம்ம இதில் சேர்த்துடலாம். 2 பிஞ்சு உப்பு சேர்த்துக்கலாம். நல்லா கொட்டி விட்டு வச்சிடலாம். இப்படி உதிரியாக நம்ம பொரிச்சிட்டோம். இப்போ இதை சிக்கனில் சேர்த்துக்கலாம். நம்ம 3 முட்டை 4 முட்டை கூட சேர்த்துக்கலாம். 2 முட்டை போதுமானதாக இருக்கும். நம்ம சிக்கனில் சேர்த்துடலாம். முட்டையை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க.
முட்டையை நம்ம சிக்கனோட சேர்த்து மிக்ஸ் பண்ணிட்டோம். இப்போ இது மாதிரி கொஞ்சமாக தண்ணி தெளித்து நம்ம சிம்மில் வச்சு ஒரு 3 நிமிஷம் அப்படியே தம் பண்ணிடலாம். ரொம்ப தண்ணி சேர்க்க வேண்டாம். பாருங்கள், நம்ம தம் பண்ண சிக்கன் ரெடி ஆயாச்சு. பேஸ் ரெடி ஆயாச்சு. நமக்கு ஜாலர் வாடா செய்கிறத பார்க்கலாம். செய்ய தேவையான பொருள்களை பார்த்துடலாம். 1/2 கிலோ மைதா எடுத்திருக்கேன், 1 ஸ்பூன் சோம்பு, 2 பிஞ்சு உப்பு, 1 ஸ்பூன் உப்பு, 2 முட்டை எடுத்திருக்கேன். இப்போ நம்ம மிக்சியில் எல்லாத்தையும் சேர்த்து அரைக்க போகிறோம். கோழி சால்னாக்கு ஜாலர் வடை செய்யும் போது தேங்காய் பால் ஊற்றி அரைப்போம். ஆனால் சிக்கன் ஸ்டஃப் பண்ணுறதுக்கு நம்ம தேங்காய் பால் ஊற்றி அரைக்க தேவையில்லை. மைதா எடுத்த இதே கப்பால் 1.5 கப்பு தண்ணி சேர்த்து இந்த எல்லா பொருள்களையும் பெரிய மிக்சி கப்பில் 2 தடவையாக அரைச்சி எடுத்துக்கோங்க. பெரிய ஹோல் உள்ள வடியில் அரைச்சிட்டு வடிகட்டிக்கோங்க. வடிகட்டி மாவை இந்த பதத்துக்கு நம்ம வச்சுருக்கோம். மிக்சியில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து அதையும் இதில் விட்டு நம்ம இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கோம். இந்த பதத்துக்கு வச்சுக்கோங்க. நம்ம ஜாலர் வாடா இந்த கப்பில் தான் செய்ய போகிறோம். இதில் தான் மாவை ஊற்றி நம்ம தோசைக்கல்லில் இப்படி ஊற்ற போகிறோம். இது மாதிரி சில்வர்லேயும் இருக்கும். அதில் 1 ஹோல் இருக்கும், இதில் 5 ஹோல் இருக்குது பாருங்கள். இப்போ நம்ம எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். இப்போ தோசைக்கல் ரெடி ஆகிடுச்சு. நம்ம ஜாலரை ஊற்றிக்கலாம். லைட்டாக நெய் சேர்த்துக்கலாம். பாருங்கள், தோசை ரெடி ஆயாச்சு. ஒவ்வொரு தோசையாக இந்த மாதிரி எல்லாத்தையுமே நம்ம சுட்டு எடுத்துகிட்டு அடுத்ததாக சிக்கன் ஸ்டஃப் பண்ணுறதை பார்க்கலாம். இது மாதிரி எல்லா ஜாலர் வாடாவையும் சுட்டுட்டு நம்ம சிக்கன் ஸ்டஃப் பண்ணுறதை பார்க்கலாம். நம்ம ஜாலர் வாடாவில் சிக்கனை ஸ்டஃப் பண்ண போகிறோம். பாருங்கள், 2 முட்டை வச்சுருக்கேன். அதில் உப்பு சேர்த்துக்கலாம். நல்லா பீட் பண்ணிக்குவோம் முட்டையை. ஜாலர் வாடா இந்த பாருங்க 3 வச்சுருக்கேன். இதில் 3 தோசை வச்சுருக்கேன். வச்சுட்டு நடுவில் ஸ்டஃபிங் வச்சுருக்கேன். சிக்கனை வச்சிடலாம். வச்சுட்டு நம்ம எந்த ஷேப் வேணாமல் நம்ம மடிச்சுக்கலாம். பாருங்கள், இந்த ஷேப்பில் நான் மடிச்சுக்கிறேன். மடிச்சுக்கலாம். தோசைக்கல் சூடாக இருக்குது. இது மாதிரி 4 மடிச்சிட்டோம். இது மாதிரி இப்போ முட்டை இதில் சேர்த்துடலாம். மேலே தோசைக்கல் சூடாக இருக்குது, சிம்மில் வச்சுக்கோங்க. இது மாதிரி முட்டையை சேர்த்துக்கலாம். நெய் சேர்த்துடலாம். ஒரு நிமிஷம் இருக்கட்டும், நம்ம திருப்பிடலாம். இப்போ நம்ம திருப்பிடலாம். கொஞ்சமாக இதுலேயும் முட்டை சேர்த்துக்க. பாருங்கள், நல்லா செவந்து வந்தாச்சு. இப்போ எடுத்துடலாம். சிக்கன் ஜாலர் வாடா நம்ம ரெடி பண்ணிட்டோம். உங்கள் வீட்லேயும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் அண்ட் கமெண்ட் பண்ணுங்கள். தேங்க்யூ.